ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு Adupangarai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஹேர் க்ரோத்துக்கான ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பீட்ரூட் வச்சு நான் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வாரத்தில் ஒரு 4 நாள் இதை குடிச்சிட்டே வாங்க. கண்டினியூஸாக ஒரு மாதம் குடிச்சிட்டே வாங்க. உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஜூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நெல்லிக்காவும் ஒரு பீட்ரூட்டும் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டில் நிறைய சத்து இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கனால நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க சாப்பிடாம. அப்படி செய்யாதீங்க. ஒரு பொரியலோ இல்லை ஜூஸாவோ எடுத்துக்கோங்க. அதோட ஒரு நெல்லிக்காவும் சேர்த்து செய்ய போகிறேன். நெல்லிக்காயிலையும் நிறைய சத்து இருக்குது. அடுத்து யூஸ் பண்ண போகிற பொருள் வந்து தேன். தேனுமே நல்ல உடம்புக்கு நல்லது. கோல்டு இருக்க டைமில் இந்த தேன்லாம் சாப்பிட்டிங்கன்னா கோல்டுலாம் போயிடும். இப்போ பீட்ரூட்டில் இருக்க தோலெல்லாம் சீவிடலாம். பீட்ரூட்டில் வந்து விட்டமின் சி, பொட்டாசியம், அயன்லாம் நிறைய இருக்கனால நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தானதும், அந்த முடி வந்து நம்ம சத்து குறைவினால முடி நிறைய பேருக்கு கொட்டா ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறது நின்றும். இது நம்ம ஜூஸாக மட்டும் குடிக்காமல் இதை அரைச்சி தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கொட்டின இடத்துல கூட முடி புதுசாக வளரும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பீட்ரூட்டை சீவியாச்சு, அப்புறம் நெல்லிக்காய், இது ரெண்டுத்தையும் குட்டி குட்டியாக மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். பீட்ரூட்டை நம்ம நிறையா சேர்த்துக்கும் போது பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஸ்கேல்பில் பிளட் சர்க்குலேஷன் நல்லா இல்லை அப்படின்னாலும் முடி கொட்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பீட்ரூட் நிறைய எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதில் கொஞ்சமோண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே எல்லா விட்டமின்ஸும் நிறைய இருக்கனால இந்த இஞ்சியும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதில் தண்ணிக்கு பதிலாக பாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பால் குடிக்காதவங்க தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் ஆட் பண்ண போகிறது வந்து 1 ஸ்பூன் தேன். நீங்கள் தேனுக்கு பதிலாக 2 பேரிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையோ வெள்ளைச்சக்கரையோ யூஸ் பண்ணாதீங்க, உடம்புக்கு நல்லது கிடையாது. இந்த மாதிரி தேன் அப்படி இல்லைன்னா பேரிச்சம்பழம் யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. முடி கொட்டுறது கண்டிப்பாக நிற்கும். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு 4 நாள் குடிச்சிட்டே வாங்க. இதை கண்டினியூஸாக குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரம்யா Adupangarai சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தேங்க்யூ, பாய்.